ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். வெல்கம் பேக் டு டிஎஸ் யூடியூபர்ஸ். அதாவது நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வர வாய்ப்புகள் இருக்கிறது, அது குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. அதன் காரணமாக நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கு பாருங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனும் அப்படியே ஆல்னு செட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களுக்கு நாளைக்கு விடுமுறை வர வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கே பார்த்திங்கன்னா திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களுக்கு இன்றைக்கே விடுமுறை விட்டாங்க. ஸோ நாளைக்கும் இந்த மாவட்டங்களுக்கும் மற்றும் உள்ள தென் மாவட்டங்களுக்கும் விடுமுறை வர வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்தா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனையும் அப்படியே ஆள்னு செட் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.